வணக்கம் நண்பர்களே. அண்ணா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் காலேஜ் பிரசன்ஸ் SSC MTS எக்ஸாம்ஸ் 2023க்கான ஜியோகிராஃபி கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லொகேஷன் ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் வந்து அமைவிடம் மற்றும் இயற்கை பிரிவுகள் அப்படின்றது வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மான்சூன் அப்படின்ற டாபிக் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதில் சீசன்ஸ் பார்த்துருந்தோம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெயின்ஃபால் அப்படின்ற டாபிக் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ரெயின்ஃபால் அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து மழைப்பொழிவு. எல்லாம் ஜென்ரலாக நமக்கு தெரியும் மழை வந்து பொழியுது அப்படின்னு நமக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ மழைப்பொழிவு எதனால் ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3 காரணத்தினால ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். வந்து அந்த 3 காரணங்கள் என்னென்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வெப்பச்சலன மழை, கன்வெக்ஷன் ரெயின்ஃபால். இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டிருந்தா இப்போ எக்ஸாம்பிள் வந்து சம்மர் டைமில் வந்து தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து சம்மர் டைம் தான் வந்து வெப்பச்சலன மழை வந்து அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிகமாக வெப்பமாகி இங்கே கீழே இருக்கிற நிலத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதமிக்க காற்றாக இருக்கட்டும், இந்த ஈரம்லாம் என்ன ஆவியாகி மேலே போகும்போது வந்து அது வந்து என்னன்னா மேகமாக மாறி மழை பொழியுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து ஈவினிங் சாயந்தரம் வந்து 4 மணிக்கு திடீர்னு வந்து மழை ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் 1/2 மணி நேரம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் நின்றோம். ஸோ அதுதான் என்னென்னா வெப்பச்சலன மழை அப்படின்னு சொல்லி சம்டைம்ஸ் 1 hour கூட மழை வந்து பெய்யும். ஸோ இது வந்து வெப்பம் அதிகரிக்கிறதுனால ஏற்படக்கூடிய மழைப்பொழிவு, அதனால கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் அப்படி சொல்லி சொல்லுவோம் வந்து ஜென்ரலாக. இது எங்கே நடக்கும் அப்படின்னா ஈக்குவட்டோரியல் ரீஜனில் டெய்லி சாயந்தரம் 4 மணிக்கு வந்து மழை பெய்யும். ஸோ அப்போ ஈக்குவட்டாரில் சூரியன் எப்பவுமே வந்து அதிகம் வெப்பப்படுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய காற்று வந்து விரிவடைஞ்சு மேல் நோக்கி கிளம்புது, அது மேகமாக மாறி மழைப்பொழிவு கொடுக்குது அப்படி சொல்லி பார்க்குறோம். அது வந்து 4 o'clock ரெயின்ஃபால் அப்படி சொல்லி சொல்லுவோம் ஈக்குவட்டோரியல் ரீஜன் வந்து. இங்கே தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் எப்போ நடக்கும் அப்படின்னா நம்ம 8 டிகிரி மேலே தானே இருக்கும், 0 டிகிரியில் நம்ம கிடையாது. தமிழ்நாடு வந்து 8 டிகிரியில் ஆரம்பிச்சு ஒரு 13 டிகிரியில் வந்து முடியும். ஸோ அப்போ இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சம்மரில் மட்டும் இதை வந்து இந்த மழைப்பொழிவு வந்து நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கடுத்து என்னன்னா ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால், மழை தடுக்கிறதுனால மழைப்பொழிவு. இப்போ காற்று வீசுதுன்னா வீசக்கூடிய திசையில் வந்து ஒரு மலைத்தொடர் இருக்குது அப்படின்னா அந்த மலைத்தொடரில் போய் இடிச்சோடனே மேலெழும்பும். அப்படி மேலெழும்போது ஒவ்வொரு 1 கிலோமீட்டர் மேலே போகும்போது வெப்பநிலை குறையும். காரணம் ஏன் வெப்பநிலை குறையுது அப்படின்னா இங்கே தரைப்பகுதி வந்து வெப்பப்படுத்துறது யாருன்னா காற்று தான். எப்படி வெப்பப்படுத்தணும்னா சூரியனோட கதிர்களை வந்து தரையை வந்து படும்போது தரை வந்து அந்த வெப்பத்தை வந்து அப்சர்வ் பண்ணும். அதே மாதிரி காற்றும் அப்சர்வ் பண்ணும். திருப்பி தரைப்பகுதி என்ன பண்ணும், அது வந்து ரேடியேட் பண்ணும். அப்போ திருப்பி காற்று அப்சர்வ் பண்ணும். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற காற்று வந்து வெப்பத்தை வந்து அப்சர்வ் பண்ணுறதுனால அது வந்து வெப்பம் அடையுது. அதனால் நம்ம வெப்பமாக ஃபீல் பண்ணுறோம். அப்போ மேலே போக போக காற்றோட அடர்த்தி குறையுமா, அப்போ அந்த வெப்பத்தை வந்து உறிஞ்சி அந்த சுற்றுப்புறத்தை வந்து வெப்பப்படுத்துறதுக்கு காற்று இல்லாததுனால வெப்பநிலை வந்து குறையுது மேலே செல்லும் போது அப்படி சொல்லி பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு 1 கிலோமீட்டர் மைட்டு போனோம்னாலும் டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ குறையும் அப்படின்னா 6.5 டிகிரி செல்சியஸ் குறையும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து காற்று மேலே எழும்பும்போது என்ன ஆகும் அப்படின்னா 2 கிலோமீட்டர் வந்து உயரம் வந்து மேலே போகணும். அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் இறங்க முடியும். அப்போ காற்று வீசக்கூடிய திசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மலைத்தொடர் இருந்ததுன்னா தடுத்து அதனால மழை பொழியுது. இதை நம்ம லாஸ்ட் கிளாஸில் மான்சூன்லேயே வந்து பார்த்தோம். சவுத் வெஸ்ட் மான்சூன் தென்மேற்கு பருவக்காற்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதுறதுனால மழை பொழியுது. அது இமயமலையோட அடிவாரத்தில் போயிட்டு என்ன பண்ணுன்னா மோதி மேலே எழும்பும் போது அப்போ மழை பொழியுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம். அதே தான் இந்த ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால் அப்படின்னா மழை தடுக்கிறதுனால ஏற்படக்கூடிய மழை பொழிவு அப்படி சொல்லி பார்க்குறோம். அதுக்கடுத்து சைக்ளோனிக் ரெயின்ஃபால், புயல் மழை. ஸோ புயல் உருவாகிறதுனால அந்த புயல் சின்னத்தினால புயலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா அதிக மழைப்பொழிவு வந்து கிடைக்குது அப்படி சொல்லி பார்க்குறோம். அப்போ மழைப்பொழிவு அப்படின்னா நமக்கு மொத்தம் 3 வகையில் வந்து நடைபெறும் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கன்வெக்ஷன் ரெயின்ஃபால் அந்த வெப்பச்சலன மழை. செகண்ட் வந்து என்னன்னா ரிலீஃப் ஆர் ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால், மழை தடுப்பு மழை, மழை தடுக்கிறதுனால மலைத்தூர தடுக்கிறதுனால ஏற்படுகிற மழை. தேர்ட் வந்து சைக்ளோனிக் புயல் மழை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கன்வெக்ஷன் ரெயின்ஃபால் அப்படின்றது நம்ம இமேஜ் பார்த்துட்டு வந்துடும் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இந்த ஸோ அப்போ என்னது சூரியன் வந்து வெப்பப்படுத்துகிறார், சன் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பப்படுத்தும் போது ஹாட் சர்ஃபேஸ் தரைப்பகுதி வந்து நல்லா அதிகமாக வெப்பமடையுது. வெப்பமடையும் போது அங்கே இருக்கிற காற்று வந்து விரிவடைஞ்சு அப்படியே மேல் நோக்கி கிளம்புது. அப்படி மேல் நோக்கி கிளம்பும் போது என்னவா மாறுதுன்னா க்ளவுட்ஸாக வந்து மாறுது. அந்த க்ளவுட்ஸ்னால என்ன கிடைக்குது அப்படின்னா கண்டென்ஸ் ஆகும்போது என்னது பிரசிபிடேஷன் ரெயின்ஃபால் வந்து இருக்குது அப்படி சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அப்போ இது வெப்பமடைந்து மேல் நோக்கி கிளம்பும் போது சுற்றுப்புறத்தில் இருக்கிற காற்று வந்து அந்த காற்று எப்படி இருக்குன்னா ஈரமான காற்று வந்து மாய்ஸ் ஏர். ஸோ அது வந்து அந்த பகுதிக்கு வந்து மேலே எழும்பும் போது வந்து மழை கொடுக்குது. இப்போ ஈக்குவட்டோரியல் ரீஜன் அப்படின்னும் போது வந்து என்னன்னா அது வந்து அந்த ஈக்குவட்டோரியல் ரீஜன் இருக்கக்கூடிய பகுதி அதிகமான வெப்பப்படுத்தலும் இருக்கும். அதை சுற்றி வந்து ஈரப்பதம் மிக்க காற்று அப்படின்னா இப்போ கடற்கரை இருக்குது, கடல் இருக்குது அப்படின்னா அங்கேருந்து ஈரப்பதம் மிக்க காற்று வரும். அப்போ இன்னும் சுலபமாகவே என்ன பண்ணுவோம்னா மேகங்கள் உருவாகி மழைப்பொழிவு வந்து கொடுக்கும் அப்படி சொல்லி பார்க்குறோம். வந்து அப்போ வெப்பமான தரைப்பகுதி வந்து என்னதுன்னா மேல் நோக்கி காற்று வந்து அனுப்புது. காற்று வெப்பமடைஞ்சு விரிவடைஞ்சு அது மேல் நோக்கி கிளம்புது. அது வந்து முகில்களாக மாறி மழைப்பொழிவு கொடுக்குது. அப்போ இந்த இடம் வந்து என்ன ஆயிடுதுன்னா லோ ப்ரெஷர் ஆயிடுது, தாழ்வழுத்தமாக ஆயிடுது. அது எல்லா பகுதியிலேருந்து காற்று வந்து ஈர்க்குது. அப்போ ஈரமான காற்று அந்த இடத்தை நோக்கி போகுது. அது என்ன பண்ணுன்னா திருப்பி அகைன் வெப்பமடைஞ்சு மேல் நோக்கி கிளம்புது.
அதனால மழைப்பொழிவு கிடைக்குது. இதான் வந்து கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால். அப்போ இந்த கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வெப்பப்படுத்துறதுனால நடக்கக்கூடியதான் கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அது ஈக்குவட்டோரியல் ரீஜன் வந்து சொல்லலாம். எஸ்பெஷலி அது என்ன வெர்டிகல் சன்ரைஸ் இருக்குது, அந்த செங்குத்தா சூரிய கதிர்கள் வந்து எங்கே விழுது அப்படின்னா வந்து பூமத்திய ரேகை பகுதியில் விழுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதனால் காற்று விரிவடைந்து என்ன பண்ணுது, மேலே எழும்புகிறது. அப்படி மேலே எழும்புகிற காற்றுனால வந்து வெப்பநிலை வந்து என்னது மேலே சில குறையும். எவ்வளோ குறையும் அப்படின்னா அதான் 1 கிலோமீட்டருக்கு வந்து என்ன எவ்வளோ குறையும், 6.5 டிகிரி செல்சியஸ் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ எவ்ரி 1 கிலோமீட்டர் வந்து மேலே போனால் 6.5 டிகிரி செல்சியஸ் குறையும். அப்படி குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து குளிர்ச்சி அடைந்து என்னது மேகங்கள் உருவாகுது. ஸோ அந்த மேகங்கள் உருவாகி வந்து பனி விழும் நிலை வந்து பனி நிலைனா நீர் துளியாக வந்து மாறுது. அது கிராவிட்டி புவியீர்ப்பு பிடிச்சி இழுக்கிறதுனால அது வந்து விழுது. அப்படி விழுறதுனால தான் மழை பொழியும். இந்த வெப்பச்சலன மழை அப்படின்றது எதோட தொடர்புடையது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இடி மற்றும் மின்னலோட தொடர்புடையது. இடி மின்னலோட பயங்கரமாக வந்து மழை பெய்யும், சம்மரில் மழை பெய்யும். அதே மாதிரி நமக்கு மான்சூன் ஸ்டார்ட் ஆகும் போதும் வந்து இடி மின்னலோட தான் ஆரம்பிக்கும். வந்து இது தென்மேற்கு பருவக்காற்று ஆரம்பிக்கும் போது. ஸோ அப்போ அந்த கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு அப்படின்றத மறக்கவே கூடாது. அந்த லைட்டனிங் அண்ட் தண்டர் அப்படின்றது ரெண்டுமே சேர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுதான் கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் அப்படின்றது. இது காரணம் யாருப்பா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவட்டோரியல் ரீஜன் வெர்டிகலி சன்ரைஸ் வந்து ரிசீவ் பண்ணுது. அதனால் அங்கே ஹாட் ஏர் வந்து என்ன ஆகுனா வெர்டிகலாக வந்து அப்வர்ட்ஸ் வந்து மூவ் ஆகும். அப்போ டெம்பரேச்சர் ரெடியூசர்ஸ் வந்து. ஸோ அதனால் வந்து மழைப்பொழிவு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேவா. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து மழை கொட்டுன்னு கொட்டுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். 2 ரீஜன் இந்த 2 பிக்சர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதனால் மழை கொட்டுது. நமக்கு எப்போ நடக்கும் அப்படின்னா டூரிங் சம்மர் அப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து ரிலீஃப் ஆர் ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. விண்வர்ட் சைடு லீவர்ட் சைடு வந்து. ஸோ காற்று மோதும் பக்கம் காற்று மோதா பக்கம் அப்படின்னு சொல்லி 2 பகுதியை வந்து நம்ம எடுத்துக்கலாம் வந்து. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லி இமேஜின் தட் வந்து. வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை சொல்லுவோம். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதி அப்படின்றது வந்து என்ன அது அப்படின்னா காற்று மோதக்கூடிய பக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது வந்து வெஸ்ட் சைடு வந்து. அப்போ வெஸ்ட் சைடு அப்படின்னும் போது என்னன்னா கடல்லேருந்து வருது. எங்கன்னா அரபிக்கடல்லேருந்து வரக்கூடிய காற்று ஈரப்பதம் மிக்க காற்று. அப்போ ஈரமான வெப்ப காற்று வந்து போய் மோதுது. எவ்வளோ டெம்பரேச்சர் 20 டிகிரி செல்சியஸ். அப்போ 2 கிலோமீட்டர் உயரம் வந்து போகுது. 2000 மீட்டர் உயரம் போச்சு அப்படின்னா என்ன ஆகும், 13 டிகிரி 6.5 கூட்டினீங்கன்னா அது 13 டிகிரி ஆகிடும். அப்போ 13 டிகிரி செல்சியஸ் குறைஞ்சதுன்னா அது அங்கே என்னன்னா வெப்பநிலை வந்து அது 7 டிகிரியாக வந்து மாறிடும். 7 டிகிரி செல்சியஸாக மாறிடும். அப்போ அங்கே உருவாகக்கூடிய மேகத்துலேருந்து மழை கொட்டுன்னு கொட்டும். அப்போ காற்று மோதக்கூடிய பக்கத்தில் வந்து என்னென்னா நீர் சுருங்கிறதுனால என்னது ஈரப்பதம் அதிகரிக்குதுன்னு மழை கொட்டுன்னு கொட்டுது. அப்போ காற்று மோத பக்கத்தில் கீழே இறங்கும் போது என்ன ஆகும், மலைமறைவு பகுதியில் வந்து வெப்பநிலை அதிகரிக்கும். அப்போ நீர் வந்து திருப்பி வந்து நீராவியாக மாறிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அப்போ ரெயின் ஷேடோ ரீஜன் அப்படின்னா கூல் ஏர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வார்மாக வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ ரிலீஃப் ஆர் ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால் மழை தடுப்பு மழை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து இதில் வந்து தடுக்கிறதுனால அது மேகம் உருவாகி அதனால மழை பொழியுது. அவ்வளோ சிம்பிள். ஸோ இப்போ பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த மழை தடுக்கிறதுனால என்னது விண்ட்ஸ் தட் ப்ளோ ஃப்ரம் த சீ வந்து. ஸோ கடல்லேருந்து வீசக்கூடிய காற்று வந்து எப்படி இருக்குன்னா மாய்ஸ்சர் லெடன் விண்டா ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அந்த காற்றில் வந்து 100% கூட ஈரப்பதம் வந்து இருக்கும். ஈரப்பதம் மிக்க காற்று இல்லை கடற்கரை ஒட்டி பகுதியில் வந்து ஈரப்பதம் எப்படி இருக்குன்னா அங்கே வந்து 80 டிகிரி யூஸ்வலாக வந்து 80% வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அதே கான்டினென்டல் இன்டீரியர் பார்ட் வந்து டெம்பரேச்சர் ஈரப்பதம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ ஏர் கூலர் வந்து எங்கே வந்து பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பெஸ்ட்டு. காரணம் என்னென்னா டெல்லி அப்படின்றது வந்து சுற்றி வந்து கடல் கிடையாது. ரொம்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து கடலே பார்க்க முடியும் டெல்லியிலேருந்து. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஏர் கூலர் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே காற்று ஏற்கனவே ட்ரையாக இருக்கா. ஸோ அப்போ வந்து ஈரப்பதம் மிக்க காற்று வரும்போது வந்து நமக்கு இதமாக இருக்கும். அதே வந்து மும்பை, சென்னை, திருவேண்டரம், கொல்கத்தா இங்கெல்லாம் கடற்கரை ஒட்டி இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம ஏர் கூலர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு செட் ஆகாது. ஏன்னா காற்றில் ஏற்கனவே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஈரமாக வந்து ஃபீல் பண்ணுவோம். அங்கே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால அங்கே வந்து ஈரப்பதம் மிக்க காற்று வரும்போது வந்து இதமாக இருக்கும். அது அப்போ இங்கே வந்து என்னென்னா ஏசி ஏர் கண்டிஷனர் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஏர் கண்டிஷனர் அப்படின்னு ட்ரையாக இருக்கும். வந்து உள்ளே இருக்கிற ஏரில் இருக்கக்கூடிய ஹீட்டை அப்சர்வ் பண்ணி அந்த ஹீட் வந்து வெளியே போயிடும் வந்து. அதான் ஆனால் அந்த ஹீட் எடுத்ததுனால அந்த இருக்கிற காற்று உள்ளே இருக்கிற காற்று என்ன ஆகும் குளிர்ந்த காற்றாக வந்து நமக்கு வந்து வரும் அப்படி பார்க்குறோம். வெளியிலேருந்து ஃப்ரெஷ் ஏர் அப்படின்றது ஏசிலையும் வராது, ஏர் கூலர்லையும் வராது. ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா என்னது உள்ளே இருக்கிற காற்றில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலையை வந்து அப்சர்வ் பண்ணிடும். இப்போ எக்ஸாம்பிள் ஏசியாக இருந்தால் வெப்பநிலையை அப்சர்வ் பண்ணிவிடும், அவ்வளோதான். அது ஏர் கூலராக இருந்தால் அப்போ வெப்பநிலை எப்படின்னா அது தண்ணி மூலயமா வந்து அப்சர்வ் பண்ணுது. அதனால் நமக்கு ஈரப்பதம் மிக்க காற்றாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து என்னென்னா மாய்ஸ்சர் ஏர் வந்து ஸோ கடல்லேருந்து வீசக்கூடிய ஈரப்பதம் மிக்க காற்று வந்து இந்த மலை சரிவுகளில் வந்து மலை சரிவில் வந்து எதிர்கொள்ளும். அப்படி எதிர்கொள்ளும் போது என்னது மேலே எழும்புது. அப்படி மேலே எழும்பும் போது அது என்னது குளிர்ந்து அது மேகமாக மாறுது. அதனால மழை வந்து கொட்டுது.
ஸோ அப்போ விண்வர்ட் சைடு அப்படின்றது அதிக மழையும் லீவர்ட் சைடு வந்து குறைவான மழை பொழிவு பெறுவோம் அப்படி சொல்லி பார்க்குறோம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் டயக்ராமாக போட்டுக்கலாம் சிம்பிளாக வந்து. உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாடு கேரளா எடுத்துக்கும் போது கேரளா அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ்ஸ் மோர் ரெயின்ஃபால். காரணம் என்னன்னா கேரளா வந்து எப்படி இருக்குது விண்வர்ட் சைடில் இருக்குது, தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் ரெயின்ஃபால். காரணம் என்னென்னா லீவர்ட் சைடு இருக்குது அப்படின்ற பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கலாம் வந்து. ஸோ கேரளா தமிழ்நாடு நம்ம எடுத்துக்கும் போது ஒரே அச்சரகையில் இருக்குது, பக்கத்தில் இருந்தாலும் கேரளாவில் ஏன் அதிக மழை பொழிவு அப்படின்னா வந்து காரணம் என்னென்னா காற்று மோதும் பக்கத்தில் கேரளா வந்து இருக்குது அப்படி சொல்லி பார்க்குறோம். காற்று மோதா பக்கம் அது எதிர்முக பகுதி அப்படி சொல்லி சொல்கிறோம் வந்து. அப்போ எதிர்முக பகுதியில் யார் இருக்கா அப்படின்னா காற்று முக பகுதி அப்படின்னா காற்று மோதக்கூடிய பக்கம். எதிர்முக பகுதி யார் இருக்குன்னா தமிழ்நாடு இருக்குது. அதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து அது மழை வந்து குறைவாக இருக்குது அப்படின்ற பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த டயக்ராம் போட்டுக்க வேண்டியதான் வந்து. இதை வந்து வெஸ்டர்ன் காட்ஸ்னு போட்டுக்கோங்க, மேற்கு தொடர்ச்சி மலைன்னு போட்டுக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதி வெஸ்ட் சைடு வந்து யார் இருக்கா அப்படின்னா வந்து தமிழ்நாடு இருக்குது, யார் இருக்கா அப்படின்னா கேரளா இருக்குது அப்படி சொல்லி பார்க்குறோம். ஓகேவா, இது வந்து மேற்கு பகுதி. மேற்கு பகுதியில் வந்து யார் இருக்கா அப்படின்னா கேரளா இருக்குது. இது வந்து கிழக்கு பகுதி, யார் இருக்குன்னா தமிழ்நாடு. இது வந்து ரெயின் ஷேடோ இல்லைன்னா லீவர்ட் சைடுன்னு சொல்லலாமா. ஸோ அப்போ கேரளாவில் வந்து அதிக மழைப்பொழியும், தமிழ்நாடு குறைந்த மழைப்பொழியும் பெறுது. எது ஓரோகிராஃபிக் மழை தடுப்பு மழையினால் வந்து அப்படி சொல்லி பார்க்குறோம். அடுத்து சைக்ளோனிக் ரெயின்ஃபால், புயல் மழை. ஸோ புயல் மழை அப்படின்றது என்னென்ன ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். இது கோல்ட் ஏர் வார்ம் ஏர் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வெப்பக்காற்று மற்றும் குளிர்காற்று வந்து. ஸோ இப்போ வெப்பக்காற்று அப்படின்னும் போது என்னென்னா விரிவடைந்து கொஞ்சம் மேல் நோக்கி இருக்குமா வந்து. குளிர்காற்றுன்றது வந்து அடர்த்தி அதிகமாக இருக்கும், அது வந்து என்னென்ன வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் குளிர்காற்று வந்து. அப்போ ரெண்டு ஒன்னோட ஒன்று மோதும் போது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பக்காற்று என்ன பண்ணணும்னா இது மேல் நோக்கி தள்ளி விடும். அப்போ இது மேல் நோக்கி இது கிளம்பும் போது என்னவா மாறுது அப்படின்னா அங்கே க்ளவுட் ஃபார்ம் ஆகி மழை பொழிவு கொடுக்குது. இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குளிர்காற்று கோல்ட் ஏர் வருது, இங்கே வார்ம் ஏர் வருது, ரெண்டும் ஒன்னோட ஒன்று மோதும் போது என்னன்னா வெப்பக்காற்று மேல் நோக்கி மேல் நோக்கி எழும்பும் போது வந்து என்ன ஆகுனா வெப்பநிலை குறைஞ்சி என்னவா மாறிடும் மேகமாக மாறி நமக்கு மழை பொழிவு கொடுக்குது அப்படி சொல்லி பார்க்குறோம். இப்போ சைக்ளோன் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து வெப்பப்படுத்துறாரு. எங்கே வெப்பப்படுத்துறாரு அப்படின்னா வந்து கடல் பகுதி. அப்போ கடல் பகுதி சூரியன் வெப்பப்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கடலில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமாகும். ஸோ அதுலேருந்து என்ன ஆகுன்னா அந்த வேப்பர் நீர் ஆவி அப்படின்றது மேல் நோக்கி கிளம்பும். ஸோ அந்த இடம் என்னென்னா லோ ப்ரெஷர் இடமா. அப்போ மேலே கிளம்புறோடனே அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்காக அனைத்து பகுதியிலேருந்து விண்டு வரும் வந்து ஹை ப்ரெஷர் ஜோன்லேருந்து. அப்போ விண்டு வரும்போது வரக்கூடிய அந்த விண்டு வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து என்னவா மாறிடும் அப்படின்னா சைக்ளோனாக மாறிடும் வந்து. ஸோ அப்போ புயல் சின்னங்கள் எப்படி உருவாகும் அப்படின்னா முதல்ல காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்படணும் வந்து. ஸோ லோ அதாவது என்னென்னா ஏரோடைய அந்த லோ ப்ரெஷர் அப்படின்ற டிப்ரெஷன் வந்து ஃபார்ம் ஆகணும். ஸோ லோ ப்ரெஷர் டிப்ரெஷன் எங்கே ஃபார்ம் ஆகும் அப்படின்னா கடல் மேலே ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அது சைக்ளோனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் எல்லா பகுதியிலும் காற்று இழுக்கும், அதுக்கப்புறம் இந்த காற்று சுழல ஆரம்பிக்கிற அந்த காற்று அப்படின்றது வந்து என்னவா மாறும்னா புயலாக மாறும் அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ வெப்பமான பகுதியில் வார்ம் ஏர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஹாட் ஏரியாஸ் ஃபர்தர் ஹீட்டட் அண்ட் மூவ்ஸ் அப்வர்ட். வெப்ப காற்று வந்து மேல் நோக்கி எழும்புது வந்து. ஸோ அதனால் அங்கே என்ன ஆகுது லோ ப்ரெஷர் டெவலப் ஆயிடுது வந்து. ஸோ இது அட்ராக்ட்ஸ் ஏர் ஃப்ரம் தி எல்லா டேரக்ஷன் அட்ஜசன்ட் ரீஜனில். அப்போ ஹை ப்ரெஷர் ஏரியாவிலேருந்து என்ன பண்ணுன்னா ஏரை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ டியூ டு எர்த் ரொட்டேஷன் என்ன பண்ணுன்னா விண்ட் வந்து கெட்ஸ் டிஃப்ளெக்டட். அந்த சர்க்குலர் மோஷன் விண்ட்ஸ் டெவலப், அந்த ஏர் ரைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன சர்க்குலர் மோஷன் வந்து ஆகுது. ஸோ வெப்பமான பகுதியில் உள்ள காற்று என்ன பண்ணுன்னா மேல் எழும்பும்போது அந்த இடம் என்ன தாழ்வழுத்தமாக மாறிடுது. அப்போ தாழ்வழுத்தமான மாறினோடனே அருகாமையில் உள்ள காற்று வந்து அது என்ன பண்ணும் அனைத்து பகுதியிலேருந்து ஈர்க்கின்றது வந்து. அப்படி ஈர்த்துச்சு அப்படின்னா வரக்கூடிய காற்று வந்து என்னன்னா சுழல் வடிவத்தில் வந்து உருவாகிறது. சுழல் வடிவத்தில் உருவாகி அது மேல் நோக்கி எழும்புது. அப்படி மேல் நோக்கி எழும்புற காற்று வந்து புனல் வடிவத்தை அடைஞ்ச உடனே என்னன்னா அது வந்து புயலாக வந்து மாறுது. நீராவியில் இருக்குது, நீராவியில் மேலே போனால் ஆட்டோமேட்டிக்காக சுருங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வெப்பநிலை குறையும் போது சுருங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து என்ன பண்ணணும்னா ஹெவி ரெயின்ஃபால் வந்து கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது எப்போ நடக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த மாதங்களை வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். டூரிங் நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து வடகிழக்கு பருவக்காற்று காலமான வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் ஏற்படுது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்காளம் இந்த கடற்கரை ஓர பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயல் சின்னங்கள் உருவாகி அதிக மழையை ஏற்படுத்துது. அது எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், ஒடிசா. ஸோ இந்த கடற்கரையில் போய்ட்டு இந்த புயல் சின்னங்களை வந்து தாக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அப்போ புயல் சின்னங்கள் வந்து எந்த காலகட்டத்தில் உருவாகுது அப்படின்னா பெரும்பாலும் வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் இந்த காலகட்டத்தில் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது தாக்கக்கூடிய கடற்கரைகள் அப்படின்னு எடுத்துட்டா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், ஒடிசா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா. அடுத்து ஹைக்ரோமீட்டர் வந்து. ஸோ மழைப்புள்ளியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஹைக்ரோமீட்டர் அப்படின்றது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா எது மெஷர் ரெயின்ஃபால் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மலைமானி அப்படின்றது கொடுக்காம ஹைக்ரோமீட்டர் அப்படி சொல்லி அப்படியே கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி கொடுத்தாங்கனாலும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் ஹைக்ரோமீட்டர் வந்து மலைமானி. ஸோ எவ்வளோ மழை வந்து பேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அளவிடுறதுக்கு வந்து இந்த ரெயின் கேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வந்து ரெயின் கேஜ்னு கொடுத்தாலும் சரி, ஹைக்ரோமீட்டர் கொடுத்தாலும் சரி, ரெண்டுத்துமே வந்து மழை எவ்வளோ பெஞ்சிருக்கு அப்படின்னு அளவிடுறது. அடுத்து ஐசோ ஹையட்ஸ் வந்து.
ஸோ ஐஸோ ஹையர்ஸும் என்ன பண்ணணும்னா இந்த மலைக்கோடுகள் சம மலைக்கோடுகள் அப்படி சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இந்த ஐஸோ ஹையர்ஸ் அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் நம்ம கரெக்டாக எழுதுற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேவா? டிரான்ஸ்லேஷன் வந்து தப்பாச்சுன்னா ஐஸோனா சமம், ஹையர்ஸ்னா மலை. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பகுதியில் பெய்யக்கூடிய மழை, இங்கே பெய்யக்கூடிய மழை பார்த்தீங்கன்னா அதே மலைப்புலி எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா ரெண்டுத்தையும் அப்படி டாட் பண்ணி இப்படி கனெக்ட் பண்ணுறது. அப்படி கனெக்ட் பண்ணாங்கன்னா அதான் ஐஸோ ஹையர்ஸ் அப்படி சொல்லி பார்க்கணும். ஸோ ஹைக்ரோமீட்டர்னா என்னென்னு கேட்டுருவாங்க, மலைமானே. ஐஸோ ஹையர்ஸ் அப்படின்னா சம மலை கோடுகளை கற்பனை கோடுகளை நம்ம இணைக்கிறோம் எங்கன்னா மேப்பில். ஸோ மேப்பில் இணைக்கக்கூடிய கற்பனை கோட்டிற்கு பெயர் ஐஸோ ஹையர்ஸ் அப்படி சொல்லி பார்க்குறோம். அடுத்து லைட்டனிங், மின்னல். ஸோ மின்னல் எதனால் ஏற்படுது அப்படின்னு என்னென்னா மேகங்கள் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எனர்ஜி ஸோ அப்போ மேகத்தில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்லி சார்ஜு மேகம் இருக்கும், நெகட்டிவ்லி சார்ஜு மேகம் இருக்கும். ஸோ ரெண்டும் ஒன்னோட ஒன்று மோதும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஸ்பார்க்கு கிரியேட் ஆகுது. அந்த ஸ்பார்க் அப்படின்றது என்னென்னா மின்னலாக மாறுது. அப்போ உதாரணத்துக்கு பாசிட்டிவ் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜ் நம்ம டச் பண்ணும்போது ஒரு ஸ்பார்க் வரலாம். அதே மாதிரி தான் மேகங்களில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று நீர்த்துளிகள் தான் வரணும் இல்லை. ஸோ நீர்த்துளிகள் டஸ்ட் இதெல்லாம் மேகங்களில் இருக்கும். சாரி, அது ஒன்னோட ஒன்று மோதும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு ஸ்பார்க் கிரியேட் ஆகுது. இப்போ அங்கே ஹை வோல்டேஜாக இருக்கிறதுனால பெரிய லெவலில் ஸ்பார்க்கு கிரியேட் ஆகும். அந்த ஸ்பார்க்னால என்ன ஆகுது நமக்கு அப்படின்னு பார்த்தா அதிக வெப்பம் வெளியிடப்படுது. அந்த வெப்பம் என்ன பண்ணால் அங்கே இருக்கிற காற்று விரிவடையுது. விரிவடை செய்யும்போது அதில் ஒரு சத்தம் வருது, அதுதான் இடி. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு எது உருவாகும் அப்படின்னா லைட்டனிங், மின்னல் தான் உருவாகும். மின்னல்லாம் அந்த ஒளியோடு சேர்ந்தது. அந்த ஒளி அப்படின்றது அதிக வெப்பநிலையோடு இருக்கிறதுனால அங்கே இருக்கிற காற்று விரிவடைஞ்சு அதனால் ஏற்படக்கூடிய சத்தம் இடியாக மாறுது. அந்த இடி நம்ம அடுத்து கேட்குறோம். ஸோ மின்னல் இடி ரெண்டுத்தில் எது நம்ம முதல்ல அடையும் அப்படின்னா மின்னல் தான் அடையும். காரணம் என்ன அப்படின்னா லைட் அப்படின்றது என்னுடைய வேகம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இங்கே மின்னல் ஒரு நொடிக்கு பார்த்தீங்கன்னா 96,560 மைல்கள் சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒளி அப்படின்றது ஒளியோட வேகம் அப்படி சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 × 10⁸ மீட்டர்/செகண்ட். இதான் லைட்டோட ஸ்பீடு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஒளியின் வேகம் அப்படின்னா லைட்டோட ஸ்பீடு அப்படி சொல்லி எடுத்துட்டோம். வினாடிக்கு எவ்வளோ வேகத்தில் ட்ராவல் பண்ணுது அப்படின்னா 3 × 10⁸ மீட்டர்/செகண்ட் அப்படின்ற வேகத்தில் ட்ராவல் பண்ணுது அப்படி சொல்லி பார்க்குறோம் லைட். அடுத்து ஒலி, சின்னலி, சவுண்டு. இது எவ்வளோ வேகத்தில் ட்ராவல் பண்ணால் 330 மீட்டர்/செகண்ட். இது 300 or 330 320 சொல்லி புக்கில் மாறி இருக்கும். ஸோ 330 மீட்டர்/செகண்ட். அப்போ அதுக்கு கம்பேர் பண்ணோம்னா மில்லியன் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மில்லியன் மடங்கு இந்த லட்சக்கணக்கான மடங்கு ஃபாஸ்ட்டாக இது ட்ராவல் பண்ணுது, ஒளி ட்ராவல் பண்ணுது லைட்டு. எதுனா சவுண்டை கம்பேர் பண்ணும்போது அப்போ உருவாகும் போது மின்னல் உருவான உடனே சத்தமும் உருவாகும். ஆனால் நம்மளை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுறது எதுனா மின்னல் தான். ஏன்னா ஹை ஸ்பீடு. அதுக்கப்புறம் தான் இடி நம்ம கேட்கும் அப்படி சொல்லி பார்க்குறோம். அப்போ மின்னல் ஏன்ப்பா உருவாகுது அப்படி சொல்லி கேட்டாங்கன்னா இந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டி டிஸ்சார்ஜ் ஆகுது. இப்போ எக்ஸாம்பிள் பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒன்று கனெக்ட் பண்ணும்போது நமக்கு ஏற்படுது அப்படி சொல்லி பேர். மின்னலை பற்றி படிக்கும் படிப்புக்கு பேர் என்னென்னா ஃபில்மினாலஜிஸ்ட் அப்படின்னு பேர். சார் மின்னலியல் அப்படின்னு சொல்லி பேர். அந்த ஃபில்மினாலஜி அது படிக்கிறவங்க பேர் தான் ஃபில்மினாலஜிஸ்ட். ஸோ ஃபில்மினாலஜி அப்படின்னா என்னென்னு கேட்டாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மின்னலை பற்றி படிக்கும் படிப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது படிக்கிறவங்க ஃபில்மினாலஜிஸ்ட் அப்படி சொல்லி சொல்லலாம். மின்னலியல் அறிஞர், மின்னலியல் அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுட்டா போதும். ஸோ இப்போ லைட்டனிங், தண்டர் எது நம்மளை முதலில் அடையும் அப்படின்னா லைட்டனிங் நம்மளை ஃபஸ்ட்டு அடையும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். தண்டர் அதுக்கப்புறம் தான் நம்மளை சேரும் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஸோ எவரி இயர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக அது 16 மில்லியன் லைட்டனிங்ஸ் ஏற்படுது அப்படி சொல்லி பார்க்குறோம். இது எதோட தொடர்புடையது லைட்டனிங் அப்படின்னா கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் இருக்குல்ல, ஸோ அது அப்புறம் சைக்ளோனிக் ரெயின்ஃபால் ஸோ இது ரெண்டுத்தினாலையும் பார்த்தீங்கன்னா லைட்டனிங் அப்படின்றது ஏற்படுது அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஸோ வெப்பச்சலன மழை புயல் மழை. அது மட்டும் இல்லாமல் எரிமலை வெடித்து சிதறும் போது என்ன ஆகுனா அதுலேருந்து லாவா வரும். ஸோ அப்போ மேகங்கள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த மேகங்கள்னாலே நமக்கு என்ன ஏற்படுதுன்னா மின்னல் ஏற்படுது அப்படி சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ எரிமலை வெடிப்பு ஸோ அதனுடைய பார்த்தீங்கன்னா மின்னல் தொடர்புடையது அப்படி சொல்லி பார்க்குறோம். ஸோ அது இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மின்னல் அப்படின்றது உருவாகல டிஸ்சார்ஜ் தானே, எலக்ட்ரிசிட்டி டிஸ்சார்ஜ். ஸோ அதுலேருந்து கரண்ட் எடுக்க முடியுமா அப்படின்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ லைட்டனிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம முதலில் அடையும். இடி ரெண்டாவதாக வரும். ஓகேவா? அடுத்து தண்டர்ஸ்டார்ம்ஸ் அப்படின்னும் போது எங்கே ஏற்படுது அப்படின்னா அதே தான் லைட்டனிங், தண்டர் ரெண்டுமே ஒன்னோட ஒன்று அசோசியேட் ஆனது தான் பார்த்தீங்கன்னா ஸோ ரீஜன்ஸ் வித் மான்சூன் டைப் ஆஃப் கிளைமேட் இருக்கக்கூடிய பகுதியில் அப்படின்னா
நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இடியுடன் கூடிய மழை அப்படின்றது வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதில் க்ளவுட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கார்த்திரல் மேகம் குமுலோ நிம்பஸ் க்ளவுட்ஸ் அப்படின்றது வந்து நமக்கு இடியுடன் கூடிய மழைக்கு எடுத்துக்காட்டாக வந்து சொல்லலாம். தண்டர் ஸ்டார்ம்ஸ் அப்படின்றது வந்து இப்போ க்ளவுட்ஸ் அப்படின்றது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ மேகங்கள் அப்படின்றது வந்து அதில் மொத்தம் வந்து ஒரு 4 டைப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட். வந்து இதில் எந்த மேகத்துலேருந்து நமக்கு வந்து நல்ல மழைப்பொழிவு வந்து கிடைக்கும், எந்தெந்த மேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு தராது, அப்புறம் இந்த மேகங்களுடைய உயரம் வந்து அப்புறம் பார்ப்பதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் மேகங்கள் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். மொத்தம் 4 பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து சிரஸ், செகண்ட் வந்து ஸ்டாட்டஸ், தேர்டு குமுலஸ், ஃபோர்த் வந்து நிம்பஸ் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கீற்று மேகங்கள் வந்து படை மேகங்கள், திரள் மேகங்கள் மற்றும் கார்படை மேகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து 4 வந்து நம்ம மேகங்கள் வந்து பிரிச்சிருக்கோம் அப்படி சொல்லி பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து சிரஸ் க்ளவுட்ஸ் அப்படி சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னா ஃபார்மோட அபோவ், அதாவது ஸ்டார்டிங்கே 5 கிலோமீட்டருக்கு மேலே தான் இது ஆரம்பிக்குது. வந்து ரொம்ப உயரமான மேகங்கள் அப்படி சொல்லலாம். இந்த மேகங்கள்லாம் நமக்கு வந்து மழை கிடைக்குமா அப்படின்னா மழை கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதுதான் இதில் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தே நெவர் பிரிங் ரெயின்ஃபால் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நெவர் பிரிங் ரெயின்ஃபால் எது அப்படின்னா சிரஸ் க்ளவுட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோ அது போதும் வந்து. ஸோ கீற்று மேகங்கள் அப்படின்றது வந்து என்ன பண்ணனா ஒருபோதும் மழையை கொடுப்பதில்லை அப்படின்றது இம்பார்ட்டன்ட். அவ்வளோ இந்த பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணிட்டா போதும். நம்ம எக்ஸாம்பிள் இதுதான் கொஸ்டின் வந்து கேட்க போகிறேன். அடுத்து ஸ்டாட்டஸ் க்ளவுட்ஸ். ஸ்டாட்டஸ் க்ளவுட்ஸ் அப்படின்றது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்னோ அண்ட் ட்ரிசில் அவ்வளோதான். ஸோ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ படை மேகங்கள் அப்படின்றது நமக்கு வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா வந்து பனிப்பொழிவினை மற்றும் தூறல்களை கொடுக்க வல்லது வந்து சிறு தூறல்களை வந்து. ஸோ அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிட்டா போதும். இது ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிரஸ் க்ளவுட்ஸு அது என்ன பண்ணுது நெவர் பிரிங் ரெயின்ஃபால் அந்த மழையை ஒருபோதும் கொடுப்பதில்லை வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டஸ் க்ளவுட்ஸ் வந்து இது என்ன பண்ணால் சிறு தூறல்களையும் அல்லது பனிப்பொழிவை கொடுக்கும். அடுத்து குமுலஸ் க்ளவுட்ஸ். ஸோ குமுலஸ் க்ளவுட்ஸ் அப்படின்றது வந்து நமக்கு வந்து மழை கொடுக்கக்கூடிய மேகங்கள், திரள் மேகங்கள் வந்து அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது என்ன பண்ணணும்னா இது மழை அப்படின்றது வந்து இடி மின்னலோட தரப்படுது. லைட்டனிங் அண்ட் தண்டர் ரெயின்ஃபால். ஸோ மழைப்பொழிவு மற்றும் இடி மின்னல் வந்து ரெண்டுமே இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா திரள் மேகங்கள் குமுலஸ் க்ளவுட்ஸ் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் வந்து. அண்ட் ஃபைனலி 4th டைப் அப்படின்னா நிம்பஸ் க்ளவுட்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின்ஃபால் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னது காசஸ் கண்டினியூஸ் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து இந்த க்ளவுடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து டார்க் கிரே ஷீட் மாதிரி இருக்கும் வந்து டார்க்காக இருக்கக்கூடிய க்ளவுட்ஸ் வந்து. அப்போ வந்து கண்டினியூஸாக மழை கொட்டுச்சுன்னா அது வந்து இந்த நிம்பஸ் அப்படின்ற க்ளவுட்ஸ் தான் வந்து. ஸோ நோன் ஆஸ் ஸ்டார்ம் ஆர் ரெயின் க்ளவுட்ஸ் அப்படின்னு சொல்லி எதை சொல்லணும்னா இதை சொல்லுவாங்க. ஸோ வந்து கனத்த மழைப்பொழிவினையும் கொடுக்கும் வந்து. இவை புயல் அல்லது மலை மேகங்கள், புயல் மேகங்கள் அல்லது மலை மேகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்போ புயல் அல்லது மலை மேகங்கள் எதை சொல்கிறோன்னா கார் மேகங்கள் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் வந்து. ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்து கேட்பாங்க வந்து. ஸோ இந்த ஆர்டர் அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுக்கணும் வந்து சிரஸ், ஸ்டாட்டஸ், குமுலஸ் அண்ட் நிம்பஸ் வந்து. இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் சொல்லிடலாம் வந்து. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த வந்து சிரஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெவர் பிரிங் ரெயின்ஃபால். அடுத்து ஸ்டாட்டஸ் அப்படின்றது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரிசல்ஸ் வந்து சிறு தூறல்கள் அல்லது பனிப்பொழிவினை கொடுக்கும் வந்து. அடுத்து வந்து என்னென்னா குமுலஸ் அப்படின்றது வந்து இடி மின்னலுடன் கூடிய மழை வந்து. நிம்பஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கார் மேகங்கள் அப்படி சொல்லி சொல்லுவோம், இல்லை மலை மேகங்கள், புயல் மேகங்கள். இது வந்து கனத்த மழை பொழிவினை தரும் கண்டினியூஸ் ரெயின்ஃபால் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட். ஸோ இந்த ஆர்டர் ஃபஸ்ட் எழுதுனீங்களா அதுக்கு பக்கத்தில் கூட நீங்கள் எழுதிடலாம். இங்கே சிரஸ், ஸ்டாட்டஸ், குமுலஸ், நிம்பஸ் அது பக்கத்தில் எழுதிட்டு அதை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும் வந்து. ஸோ க்ளவுட்ஸ் பொறுத்தவரையும் அவ்வளோதான் கேட்பாங்க. அதுக்கு மேலே கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை வந்து. ஓகேவா? ஸோ பிக்சர் பொறுத்தவரையும் கீற்று மேகங்கள், படை மேகங்கள், திரள் மேகங்கள், கார்படை மேகங்கள் மொத்தமாக வந்து. ஸோ சிரஸ், ஸ்டாட்டஸ், குமுலஸ் அண்ட் நிம்பஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து ரெயின்ஃபால் டூரிங் சம்மர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கோடை காலத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து. ஸோ கோடை காலம் அப்படின்றது வந்து என்ன மீன் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே மீன் பண்ணுறது ஜூன் டு செப்டம்பர். இது வந்து நார்தன் ஹெமிஸ்பியர் முழுக்க இப்படி இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் நம்ம அந்த ஹெட்டிங்கை நம்ம நோட் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா நியூ புக்குக்கும் ஓல்டு புக்குக்கும் ஹெட்டிங் வைஸ் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்குது. அதனால் நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணுறோம் எப்படி இருக்குது அப்படின்னா ஜூன் டு செப்டம்பர் வந்து சவுத் ஈஸ்ட் மான்சூன் காலகட்டத்தில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் மேகாலயாவில் இருக்கக்கூடிய காரோ, காசி, ஜெயந்தியான்ற மலைத்தொடரில் அதிக மழைப்பொழிவு. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக மழை பெறக்கூடிய மவுசின்ட்ரம் அப்படின்ற பகுதி இருக்குல்ல, அது வந்து சிறப்புஞ்சி அப்படின்றது பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து 1100 சென்டிமீட்டருக்கு மேலே ஞாபகம் வச்சுன்னு சொல்லி அதுதான். அப்புறம் ராஜஸ்தானில் எவ்வளோ மழைப்பொழிவு பெய்யுதுன்னா லெஸ் தென் என்னது தார்பாலைவனத்துலேருந்து 25 சென்டிமீட்டருக்கு குறைவான மழைப்பொழிவு தான். அப்போ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது என்னது மேகாலயாவில் பெய்கிற மழை வந்து ஒரு வருஷத்தில் பெய்கிற மழை ராஜஸ்தானில் 50 வருஷம் பெய்கிற மழைக்கு வந்து சமம் அப்படி சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ ரெயின்ஃபால் இந்த ராஜஸ்தான் அப்படி சொல்லும்போது லெஸ் தென் 25 சென்டிமீட்டர். ஸோ மேகாலயாவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 187 சென்டிமீட்டர் இல்லை 1187 சென்டிமீட்டர் அல்லது 1141 சென்டிமீட்டர் அப்போ பார்த்தோம். உங்களுக்கு எக்ஸாக்டாக நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பிளேஸ் அப்படின்னா மேகாலயாவில் இருக்குது, மேகாலயா மாநிலத்தில் இருக்குது. எந்தெந்த பகுதி அப்படின்னா ஒன்று மௌசினம், இன்னொன்று சிறப்புஞ்சி. அங்கே 1100 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யுது அப்படி சொல்லி அதை ஞாபகம் வச்சுக்கணும். வந்து அது ராஜஸ்தானில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தார் டெசர்ட்டில் இருக்குல்ல. ஸோ அது அதனுடைய ரெயின்ஃபால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 25 சென்டிமீட்டர் அப்படின்றது அது இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட். அது வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கோடைக்கால மழை இது. அதே வந்து குளிர்கால மழை அப்படின்னா ஏற்கனவே சொன்னதா குளிர்காலத்தில் வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் அப்படி சொல்லி மழை வந்து கிடைக்குது. எங்கன்னா நார்த் இந்தியாவில் பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ். அப்புறம் ஸ்னோஃபால் அப்படின்றது வந்து பனிப்பொழிவு எங்கே இருக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது அப்படின்றது டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ தமிழ்நாட்டில் மழை அந்த டைமில் கிடைக்குது. இது குளிர்காலம் அப்படின்னு எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஏன்னா சன் வந்து கீழே இறங்கி போயிடுறாரு. ஸோ அந்த காலகட்டத்தை சொல்கிறாங்க. டிசம்பர் மந்த் அப்படின்னு சொல்லி எஸ்பெஷலி எடுத்துக்கலாம். அது அக்டோபர், நவம்பர் அப்படின்ற காலகட்டம் அப்படின்றது ஹெவி ரெயின்ஃபால் வந்து நமக்கு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா வந்து வடகிழக்கு பருவக்காற்று. அப்போ கோடைக்காலம் அப்படின்னு சொல்லி ரெயின்ஃபால் அப்படின்னா வந்து தென்மேற்கு பருவக்காற்று காலத்தை தான் மீன் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குளிர்காலம் அப்படின்னு எதை மீன் பண்ணுறாங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று காலத்தை தான் ஞாபகப்பட சொல்கிறாங்க. நார்த் ஈஸ்ட் மான்சூன். ஸோ அந்த காலகட்டத்தில் மழை பொழிவு அப்படின்னா நார்த் இந்தியாவில் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவக்காற்றுனால மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வந்து ஸோ இதை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சீசன்ஸ் சொல்லி பிரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து 4 சீசனாக பிரிக்கிறாங்க. ஆனால் ஜென்ரலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் சம்மர், ஜூன் மாதம் அப்படின்றது நமக்கு சம்மர் தான். வந்து செப்டம்பர் மாதம் சம்மர் தான். காரணம் என்ன அப்படின்னா சூரியன் வந்து ஜூன் மாதம் இந்தியாவில் இருப்பார், செப்டம்பர் மாதம் இந்தியாவில் தான் இருப்பார், அந்த ஜூலையில் இந்தியாவில் தான் இருப்பார், ஆகஸ்ட்லேயும் இந்தியாவில் தான் இருப்பார். செப்டம்பர் மாதம் தான் எங்கே வருவார்னு ஈக்குவட்டாருக்கு வருவார் அப்படின்னு சொல்லி. அப்போ நாங்கள் வருவார் வந்து. அப்போ அந்த சவுத் ஈஸ்ட் மான்சூன் அப்படின்ற காலகட்டத்தையும் கோடைக்காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலம் அப்படின்றது நார்த் ஈஸ்ட் மான்சூனோட எண்டிங் இருக்குல்ல, டிசம்பர் மாதம், அதையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்லைடு வந்து இருக்குது. ஸோ ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் தமிழ்நாட்டில் மழை கிடைக்குது. வந்து ஸோ வின்டரில் மழை பெய்யக்கூடிய ஒரே ஒரு பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூனால் வந்து அது எதுனா தமிழ்நாடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்து வின்டரில் வட இந்தியாவில் மழை பெய்யக்கூடிய பகுதி அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து இம்பார்ட்டன். வந்து அப்போ வடகிழக்கு பருவக்காற்றுனால தமிழ்நாட்டோட கடற்கரை பகுதியில் நல்ல மழை கிடைக்கும். வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஆவரேஜாக 100 சென்டிமீட்டர், அப்புறம் டோட்டலில் வந்து என்னது 140 சென்டிமீட்டர் அப்படி சொல்லி பார்க்குறோம். வந்து இங்கேனா மழைப்பொழிவு வந்து ஓவராலாக. ஆனால் உள்ளே போக போக என்ன ஆகும் அப்படின்னா மழைப்பொழிவு குறைஞ்சிட்டே போகும். அதுதான் சொல்லிடுவேன். இப்போ மைசூர் பிளாட்டி அப்படின்னா அந்த கர்நாடகாவுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மழை சுத்தமாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். எதுனா வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டுடைய கடற்கரைக்குள்ளே என்ட்ராய்டு அப்படியே கிராஸ் பண்ணி போகும்போது மழைப்பொழிவு குறையுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால் மழையை பொறுத்தவரையும் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு சராசரி மழைப்பொழிவு, இந்தியாவோட சராசரி மழைப்பொழிவு எவ்வளோன்னு கேட்டுருவாங்க, 118 சென்டிமீட்டர். ஏன்னா மேகாலயாவில் வந்து மௌசூம் டைமில் 1100 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யுது, ராஜஸ்தானில் 25 சென்டிமீட்டர் கீழே மழை பெய்யுது, தமிழ்நாட்டோட கடற்கரை மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 140 சென்டிமீட்டர் மழை பெய்யுது. அப்போ ஆவரேஜாக எவ்வளோப்பா அப்படின்னா 118 தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன் இந்தியா முழுக்க வந்து. ஓகேவா? ஸோ அது வந்து நமக்கு எக்ஸாமில் கொஸ்டினை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே சிஜிஎல், சிஹெச்எஸ்எல் அப்படின்னு எக்ஸாமாக இருந்ததுன்னா மற்றதையும் கேட்பாங்க வந்து. ஸோ அப்போ இந்தியாவில் சராசரி மழைப்பொழிவு 118, இதில் 200 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யக்கூடிய பகுதி அது வந்து எவ்வளோ சதவீதம் இருக்குது அப்படின்றதையும் கேட்பாங்க வந்து. அது தேவையில்லை, நம்ம இதை மட்டும் நோட் பண்ணிட்டா போதும். இங்கே வந்து நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் மழை பரவல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா டைரக்ஷன் ஆஃப் ரெயின் பியரிங் விண்டர். ஸோ காற்றோட திசை வந்து சதை பொறுத்து மழை இருக்குது. அப்புறம் பொசிஷன் ஆஃப் மவுண்டைன்ஸ் வந்து மலைகள் வந்து அமைஞ்சிருக்குல்ல, சதை பொறுத்து இருக்குது வந்து. ஸோ 2 விதத்தில் வந்து மழை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. ஒன்று டைரக்ஷன் ஆஃப் த ரெயின் பியரிங் விண்டு, செகண்ட் வந்து பொசிஷன் ஆஃப் மவுண்டைன்ஸ். இது ரெண்டுமே தான் என்னென்னா மழை வந்து எந்த அளவுக்கு அந்த ரீஜனில் இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுது. ஸோ மலையை தாங்கி வரும் காற்றின் திசை இந்த ஒரு மலைகளின் அமைவு மவுண்டைன் வந்து. வெஸ்டர்ன் காட்ஸ் இல்லைன்னா கேரளாவில் மழை கிடையாது வந்து. வாரவள்ளி மவுண்டைன் வந்து இப்படி இருக்கிறதுக்கு பதிலாக அந்த மவுண்டைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேரக்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், இப்போ காற்று போயிட்டு மோதி மழை கொட்டு விட்டுருக்கோம். இப்போ ராஜஸ்தான் அப்படின்ற ஒரு டெசர்ட்டே நம்ம பார்த்துருக்க முடியாது வந்து. ஸோ பாலைவனம் அப்படின்றது வந்து. ஸோ அப்போ பாலைவனம் உருவாகிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா ஆரவள்ளி மலைத்தொடர் வந்து பேரலாக இணையாக அமைஞ்சிருச்சு காற்று வீசக்கூடிய திசையில். இதெல்லாம் காற்றோட திசை வந்து இப்படி வீசுறதுக்கு பதிலாக இப்படி திரும்பி வீசி இருந்ததுன்னா என்ன ஆகும், இப்போ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா காற்று மோதக்கூடிய பக்கத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் நல்ல மழை பொழிவு வந்துருக்கும். காற்று மோத பக்கம் கேரளா வந்து ட்ரையாக இருக்கும். அப்போ தமிழ்நாடு பசுமையாகவும் கேரளா ட்ரையாகவும் இருந்திருக்கும். ஸோ காற்றோட திசை வந்து சவுத் ஈஸ்ட்டில் இருந்ததுனால கேரளாவில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வந்து. ஓகேங்களா? அடுத்து ரீஜியன்ஸ் ஆஃப் வெரி ஹெவி ரெயின்ஃபால், நல்ல அதிக மழை கிடைக்கக்கூடிய பகுதி எதுப்பா இந்தியாவில் அப்படின்னா அந்த டார்க் கலரில் இருக்குங்களா, அந்த பர்பிள் கலரில். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதிக மழை கிடைக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 200 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை வந்து பெய்யக்கூடிய பகுதிகள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 200 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யக்கூடிய பகுதிகள் இந்தியாவில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா நான் ஈஸியாக நீ ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ் ஒன்று, மேற்கு தொடர்ச்சி மலை வந்து. ஓகேவா? அதுக்கடுத்து வடகிழக்கு மாநிலங்கள் வந்து. ஸோ நார்த் ஈஸ்ட்டு இந்தியா. ஸோ அதில் வந்து என்னென்னா அஸ்ஸாம் இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் இமயமலையோட அடிவாரங்கள் சில பகுதியில் வந்து.
ஸோ அப்போ வந்து ஒன்று வந்து ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ் வந்து சொல்லலாமா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த வெஸ்ட் கோஸ்ட் ரீஜியன், அதாவது வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்குல்ல, வெஸ்டர்ன் காட்ஸோட வெஸ்டர்ன் சைடு வந்து ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 2 ரீஜன் ஞாபகம் வச்சுட்டா போதும். மிக அதிக மழை பெறக்கூடிய பகுதி ஒன்று வந்து இமயமலையின் கிழக்கு இமயமலையின் தெற்கு சரிவு வந்து அதை நார்த் ஈஸ்டர்ன் ரீஜன் வந்து. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரை பகுதி வந்து. ஸோ மேற்கு கடற்கரை பகுதினா வெஸ்டர்ன் காட்ஸோட வெஸ்டர்ன் சைடு. ஸோ அந்த பகுதி வந்து மிக அதிக மழை பெறும் பகுதியாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த ரீஜியன்ஸ் ஆஃப் ஹெவி ரெயின்ஃபால், அது வந்து வெரி ஹெவி ரெயின்ஃபால், இது ஹெவி ரெயின்ஃபால் வந்து. ஸோ ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்றது வந்து 100 to 200 சென்டிமீட்டர் வந்து. ஸோ இது வந்து ஏரியா அப்படின்னா அது பக்கத்தில் இருக்க ரீஜன். ஆனால் நமக்கு பொறுத்தவரை எக்ஸாம் பொறுத்தவரையும் ஃப்ரெண்ட் வந்து வெரி ஹெவி ரெயின்ஃபாலும் அதுக்கப்புறம் வெரி லோ ரெயின்ஃபால் தான் நமக்கு எக்ஸாமில் கொஸ்டினாக கேட்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். வந்து இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ் இருக்குல்ல, அந்த நார்த் ஈஸ்டர்ன் இமயமலை, ஸோ இந்த பூர்வாஞ்சல் குன்று, ஸோ அந்த இடத்துல ஹெவி ரெயின்ஃபால் இருக்குது. வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு பகுதி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் வந்து அந்த மழை தடுக்கிறதுனால மழை பெய்யுது அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ மேற்கு கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போட்டுடலாம் வந்து. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வெரி ஹெவி ரெயின்ஃபால், இது வந்து ஹெவி ரெயின்ஃபால் வந்து. அடுத்து மாடரேட் ரெயின்ஃபால் வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காண்டி ரெயின்ஃபால் லெஸ் தென் 50 சென்டிமீட்டர். ஸோ 50 சென்டிமீட்டருக்கு கீழே மழை பெய்யக்கூடிய பகுதி இருக்கா இந்தியாவில் அப்படின்னா இருக்குது. இது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ எக்ஸாமில் கொஸ்டின் கேட்கும்போது வெரி ஹெவி ரெயின்ஃபாலும் கேட்பாங்க, அப்புறம் குறைவான மழை பெய்யக்கூடிய பகுதியும் கேட்பாங்க வந்து. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கிறோம். இப்போ 50 சென்டிமீட்டருக்கு கம்மியாக பெய்யக்கூடிய பகுதிகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எல்லாம் தெரிஞ்சது ராஜஸ்தான் ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து. ஸோ வெஸ்டர்ன் ராஜஸ்தான் போட்டுடலாம். அதுக்கடுத்து ஜம்மு காஷ்மீரில் வந்து பனிப்பொழிவு இருக்கும். மழைப்பொழிவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா வந்து இங்கேருந்து போகிறதுக்குள்ளே ஃபுல்லாக ட்ரை ஆகிடும், அவ்வளோ தூரம் போக முடியாது வந்து. அதுமாதிரி இங்கேருந்து வரக்கூடிய விண்டும் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் வந்து அங்கே போய் சேர்றதுக்குள்ளே. ஸோ அதனால் வந்து காஷ்மீர் வந்து பார்ட் ஆஃப் நார்தர்ன் காஷ்மீர் இருக்குல்ல, ஸோ அது வந்து மலைகளை தாண்டி இருக்குது. அது ராஜஸ்தான், அப்புறம் சதர்ன் பஞ்சாப், அப்புறம் ரீஜியன்ஸ் ஆஃப் டெக்கான் போது ஷேடோ ரீஜியன் வந்து. ஸோ இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதி தான் வந்து. ஸோ இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது, அதனுடைய மலைமறைவு பகுதியாக இருக்கக்கூடிய டெக்கான் ரீஜன். ஸோ இந்த பகுதி வந்து மழை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படி பார்க்குறது வந்து. ஸோ 50 சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பெறும் பகுதி அப்படின்னா காஷ்மீரின் வடபகுதி ஒன்று. மெயினாக வந்து ராஜஸ்தான் மறந்துடக்கூடாது, மேற்கு ராஜஸ்தான் அப்படின்றது வந்து. இதை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அப்புறம் தக்கான பீடபூமி இருக்குல்ல, ஸோ அந்த தக்கான பீடபூமியில் எங்கள் மலைமறைவு பகுதி. ஸோ மலைமறைவு பகுதியான தக்கான பீடபூமி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெய்யறதுல வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலையின் தெற்கு சரிவு அப்படின்னு கிழக்கு இமயமலையின் தெற்கு சரிவுன்னு சொன்னால, ஸோ அது எப்படி இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி மேற்கு கடற்கரைனா வெஸ்டர்ன் காட்ஸோட வெஸ்ட் சைடு வந்து. ஸோ அது இம்பார்ட்டன்ட் சொன்னோன்னா அந்த வெஸ்ட் கோஸ்டல் ரீஜன். அதே மாதிரி மழை ரொம்ப கம்மியாக பெய்யக்கூடிய பகுதி அப்படின்னா வந்து இந்த ராஜஸ்தான் ஞாபகம் வச்சுக்கணும், கண்டிப்பாக மறக்கவே கூடாது. ஸோ ராஜஸ்தானோட வெஸ்ட் ராஜஸ்தான் வந்து. ஸோ இது வந்து டெசர்ட்டாக இருக்குல்ல, அந்த ரீஜன். அப்புறம் வந்து தக்கான பீடபூமி டெக்கன் பிளாட்டியோடு இருக்குல்ல, ஸோ டெக்கன் பிளாட்டியோட சென்டர் பார்ட் வந்து. ஸோ அது மலைமறை பகுதி. இந்த 2 பகுதி வந்து மழை ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம். மழை அதிகமாக பெய்யுறது அந்த 2 பகுதி, மழை ரொம்ப கம்மியாக இருக்கிறது இந்த 2 பகுதி. இது எவ்வளோ 50 சென்டிமீட்டர் கீழே, அது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெய்யுறது 200 சென்டிமீட்டருக்கு மேலே அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் நமக்கு எக்ஸாமில் கொஸ்டினாக கேட்கறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மற்ற கண்டென்ட் எல்லாமே வந்து என்னென்னா இப்போ எக்ஸாம்பிள் சிஜிஎல்ல கேட்கலாம், இல்லைனா டிஎம்எஸ்சியில் குரூப் 1 எக்ஸாமில் கேட்கலாம், இல்லை சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் வந்து இந்த ஐஏஎஸ் எக்ஸாமில் கொஸ்டினாக கேட்குறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த 2 மட்டும் நீங்கள் நோட் பண்ணிட்டால் போதும் ஃப்ரெண்ட் வந்து. ஓகே, நம்ம ரெயின்ஃபால் அப்படின்ற டாபிக் வந்து இங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ இந்த டாபிக் பொறுத்தவரைக்கும் வந்து ரெயின்ஃபால்னால் 3 டைப்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று கன்வெக்ஷனல், ரெண்டாவது வந்து ஓரோகிராஃபிக், தேர்ட் வந்து சைக்ளோனிக் வந்து. ஸோ வெப்பச்சலன மழை தடுக்கிறதுனால மழைப்பொழிவு, அப்புறம் புயல் மழை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் மழைப்பொழிவு இந்தியாவில் எப்படி இருக்குது, அந்த ஆவரேஜ் ரெயின்ஃபால் மறந்துடக்கூடாது 118 சென்டிமீட்டர் அப்படின்றது வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபால் அப்படின்றது வந்து நம்ம இங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ இதனுடைய கண்டினியூஷனாக அடுத்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வெதர் அண்ட் கிளைமேட். ஸோ லாஸ்ட் நம்ம லொகேஷன் ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் முடிஞ்சோன்னு வெதர் அண்ட் கிளைமேட் சொல்லியிருந்தேன். இதில் மான்சூன் அண்ட் ரெயின்ஃபால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தான். ஸோ இது வந்து ஈஸியாக இந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம பார்க்க போகிற வெதர் அண்ட் கிளைமேட் அப்படின்னு இன்னும் ஈஸியாக அவங்களுக்கு வந்து புரியும் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வெதர் அண்ட் கிளைமேட் அப்படின்னா வானிலையும் காலநிலையும் அப்படின்ற டாபிக் வந்து நம்ம அடுத்து வந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட், தேங்க்யூ, see you on next video.